வைரமுத்து சார், சாங் உங்கள் சாய்ஸ்ல அடுத்த கால் வந்திருக்கு, நீங்களே பேசிடுங்க. திருச்சியில இருந்து பாபு சார். காதல் கவிஞரே, காதல் உடல் சம்பந்தப்பட்டதா உள்ளம் சம்பந்தப்பட்டதா? உள்ளம் மட்டுமே காதல் என்றால் நீ காதலிக்க ஒரு நாய்க்குட்டி போதும். உடல் மட்டுமே காதல் என்றால் நீ காதலிக்க ஒரு விளைவுகள் போதும். உடலும் உள்ளமும் எந்த புள்ளியில் சந்தித்து பூ பூக்கிறதோ அந்த புள்ளிதான் காதல். கிரேட் சார், அடுத்த கால் வந்துருச்சு. நிச்சயமா உங்க ரசிகரா தான் இருக்கணும், நீங்களே பேசிடுங்க. சார், என் பேர் கண்ணன் சார். நாங்க ஒரு தீவிரமான ரசிகர் சார். வாழ்த்துக்கள் கண்ணன். என்ன பணி செஞ்சுட்டு இருக்கீங்க? அப்புறம் பொண்ணு சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார். அந்த பொண்ணு உங்களை பார்த்து கண்ணன் என் காதலன்னு சொல்லியாச்சா? அந்த பொண்ணுகிட்ட எந்த ரியாக்ஷன் இல்ல சார். அப்படியே வந்தாலும் ரொம்ப மோசமா இருக்கு சார். ஒரு பழமொழி தெரியுமா உங்களுக்கு? எறும்பு ஊற கல்லும் தேயும், நீ எறும்பாயிரு. ஏன் சார், ஒரு இளைஞனுக்கு காதல் வந்தா என்ன ஆகும் சார்? சொல்லவா? உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும், உலகம் அர்த்தப்படும், ராத்திரியின் நீளம் விளங்கும், கையெழுத்து அழகாகும், தபால்காரன் தெய்வம் ஆவான். உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடையும், காக்கை கூட உன்னை கவனிக்காது, ஆனால் இந்த உலகமே உன்னையே கவனிப்பதாய் உணர்வாய். பூக்களில் மோதி மோதியே உடைந்து போவாய். செத்துக்கொண்டே வாழவும் செய்வாய், வாழ்ந்து கொண்டே சாகவும் செய்வாய். 5 அடி இடைவெளியில் அமிர்தம் இருந்தும் பட்டினி கிடந்து பழகுவாய். சார், என் காதலுக்கு என் காதலை வெளிப்படுத்த ஒரு நல்ல கவிதை சொல்லுங்க சார். சார், இதுக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா கண்ணனுக்கு மட்டும் இல்ல, எல்லா இளைஞர்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். தப்பு, ரொம்ப தப்பு. காதலுக்கு வக்கீல் வைக்காதீர்கள். உங்களுக்காக நான் கனவு காண முடியாது. உங்கள் சுவாசத்தை நான் இரவு தரக்கூடாது. அது உங்கள் கனவு, உங்கள் சுவாசம். நீங்கள் தான் காதலிக்க வேண்டும், நீங்கள் தான் கவிதை எழுத வேண்டும். ஒரு காதல் கடிதம் எழுத எப்படி சார் ஆரம்பிக்கணும்? கண்களை மூடு. இரு புருவங்களுக்கு மத்தியில் காதலியின் உருவத்தை நிறுத்து. நெற்றியில் காதல் தீ கொளுத்து. கலந்து போ, கரைந்து போ, காணாமல் போ. நீயே ஒளியாவாய், நீயே மொழியாவாய். சூரியன் உன் பேச்சை கேட்கும், வானம் உன் பேச்சை கேட்கும், காற்று கைகட்டி உனக்கு சேவகம் செய்யும். காற்றே உனக்கு செவி சாய்க்கும் போது காதலி உனக்கு செவி சாய்க்க மாட்டாளா? மேகத்தை காகிதமாக்கு, நீலவானம் பிழிந்து மையிடு, சந்திர சூரியர்களை அஞ்சல்காரர்களாக்கு. இந்த பிரபஞ்சமே உன் காதலியிடம் உன் காதலை பேசட்டும். காதலை தொழுது கவிதை எழுது. வாழ்க வளமுடன், வளக உன் காதல்.